டேய் அவ எங்க இருந்து தெரியுமாடா பையா டேய் நீ பாட்டு ஏதோ ஒன்ன பேசாதடா பையா டேய் ஐயோ அவனா ஒரு மோடா முட்டிய பையா டேய் வேற யாரு அது நான் தான் அந்த பையன் டேய் யாரா அந்த பையன் நான் தான் அந்த பையன் யாரா அந்த பையன் நான் தான் அந்த பையன் டேய் யாரா அந்த பையன் டேய் நான் தான் அந்த பையன் டேய் யாரா அந்த பையன் டேய் நான் தான் அந்த பையன் டேய் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு வாக்கியமா இதை எழுதுன அந்த அசல் கோளாரா அவருக்கெல்லாம் அசல் கோளாறு இல்லை அவரெல்லாம் முழு கோளாறு தான் அந்த மாறான் ஒரு நாள் அச்சு 5 வயசுல அழுவுறது வெஸ்ட்னு புரிய வச்சுட்டாங்க அப்படிதான் மாமா ஸ்ட்ராங் ஆன அன்கம்ஃபர்டபிள் சிச்சுவேஷன் தான் நல்ல மெச்சூரிட்டியை உருவாக்கி புத்தி கொடுக்கும் அட்டான களவும் கற்று ஏதோ சூதுவாது தெரிஞ்சுக்குது ஆனா லைஃப்ல இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குது சிலது முன்னேறணும்னு முதுகுலையே குத்தி நிக்குது சிலது முன்னேறணும்னு கத்தி நிக்குதுங்க வயிறு எரிஞ்சின்னு எத்தனை வருவா ஃபயர் எரிஞ்சின்னு பார்க்காதட்டா மறைஞ்சு